Well, it's all about Saturday. நல்ல புயல் அப்படின்னு சொன்னாங்க. காலையில் எழுந்து வெளியில் போய் பார்க்கும்போது நல்லா இருந்தது கிளைமேட். நம்ம பால்கனியில் எல்லா பூக்களும் பூத்து அந்த கிளைமேட்டில் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் உங்களுக்கும் காட்டலான்னு ஷூட் பண்ணியிருந்தேன். வீக்கெண்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் நான்வெஜ் வேட்டையும் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ மார்க்கெட்டில் போய் பார்க்கும்போது நல்ல கிழங்கா மீன், வெள்ளை கிழங்கா மீனும் வஞ்சிர மீனும் கிடச்சிது. சரி, வஞ்சிர மீன் வாங்கி கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் குழந்தைங்களுக்கு கொடுக்க ஈஸியாக இருக்கும்னு ஒரு 2 kg, கிழங்கா மீன் 1 kg வாங்கிக்கிட்டேன். நார்மல் மசாலா, வீட்டு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்புத்தூள், அப்புறம் கொஞ்சமாக சில்லி பவுடர், ரெட் சில்லி பவுடர் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுட்டு தவா ஃப்ரை பண்ணியிருந்தேன். கிழங்கா மீன் நல்லா மண்சட்டியில் மாங்காய் போட்டு நல்லா குழம்பு வச்சு கேரளா ரைஸோடு ஊற்றி சாப்பிட்டு இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம்.